ஹலோ மை ஃபேமிலிஸ். இன்றைக்கி இயக்குனர் இமயம் அனைவராலும் அழைக்கப்பட்ட நம்ம பாரதி ராஜா சார் மரணம் அடைஞ்சிருக்காரு. இந்த செய்தி அனைவருக்குமே சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. 1977 16 வயது நிலை படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானவர் தான் நம்ம பாரதி ராஜா சார். அதை தொடர்ந்து கிழக்கே போகும் ரயில், சிவப்பு ரோஜாக்கள், அலைகள் ஓய்வதில்லை என பல வெற்றி படங்களை கொடுத்திருக்காரு. கடந்த வருஷம் மார்ச் மாதம் அவரோட பையன் மனோஜ் சார் உயிரிழந்தார். அவரோட மறைவு பாரதி ராஜா சாருக்கு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லை, அவரோட மறைவே அவருடைய உடல்நிலை மோசமானதுக்கும் காரணமாக அமைஞ்சிருக்கு. இந்த சூழ்நிலையில் வீட்டிலேயே சிகிச்சை கொடுக்கப்பட்ட வந்த நிலையில் அவரோட 84வது வயதில் சார் இன்னைக்கு சிகிச்சை பயனில்லாமல் உயிரிழந்திருக்காரு. இது மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அனைவரும் மனதிலும். 1941 தேனி மாவட்டம் அள்ளி நகரத்தில் பிறந்த பாரதி ராஜா சார் இன்னைக்கு நம்மளோட கூட இல்லை. நானும் ஒரு தேனியை சேர்ந்த பொண்ணு அப்படின்றதுல ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. இவரோட மறைவு இமயம் அப்படின்னு அழைக்கப்படுறது மாதிரி தேனிக்கு பெருமை சேர்த்த நம்ம சார் இன்றைக்கி நம்மளோட இல்லை. தேனிக்கு இது மிகப்பெரிய ஒரு இழப்பாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவருடைய இயற்பெயர் சின்னசாமி. அதை தொடர்ந்து பல பிரபலங்கள் நேரில் அவரை பார்த்து கொண்டுட்ருக்காங்க. அந்த காணொலியும் உங்களோட இணைச்சிருக்கு. தொடர்ந்து